ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம புதினா எல்லாம் எப்படி ட்ரை பண்ணலான்ட்டு பார்க்கலாம். நம்ம 1 மந்த் வரைக்கும் புதினாவை கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃப்ரீசரில் வச்சா கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது ஒரு 15லேருந்து 20 டேஸ் வரைக்கும் நல்லா யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணோம்னா 1 இயர் வரைக்குமே யூஸ் பண்ணலாம். ஸோ அதெல்லாம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். புதினா நான் இப்போ ஒரு 3 கட்டு வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு 2-3 தடவை வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு கிளாத்ல நல்லா காட்டன் கிளாத்ல காய வச்சிருக்கேன். ஸோ இதை காய்ச்சதுக்கு அப்புறம் காயும் போது லைட்டா இந்த மாதிரி ஒரு துணி வச்சு அதுல இருக்க இன்னமும் அந்த ஈரம் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த லீஃப்ல இருக்க ஈரத்துல எல்லாம் அப்படியே ஒத்தி எடுக்கணும். ரொம்ப நசுக்கிட்டோம்னா இலையெல்லாம் நசுங்கிடும். ஸோ லைட்டா ஒத்தி இந்த ஈரத்தெல்லாம் எடுத்துடலாம். ஸோ இதை எடுத்துட்டு நான் கொஞ்சம் இதுல இருந்த கீழே இருந்த லீவ்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இதை நான் ஒரு பஞ்சா அப்படியே லாங் ரன்னுக்கு யூஸ் பண்றதுக்காக இப்படி வச்சிருக்கேன். ஸோ இதுல இருந்த லீஃப்லெட்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அதை நான் ஒத்தையா இது மாதிரி எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் சீக்கிரமா யூஸ் பண்ணிடலான்னு எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இந்த லீவ்ஸ்லயும் நல்லா கழுவி வச்சிருக்கேன். நல்லா ஈரமா இருக்கு. ஸோ இதுவும் நல்லா காயணும். கொஞ்ச நேரம் நம்ம ஒரு 1/2 hour 1 hour போட்டோம்னா நல்லா காஞ்சிரும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மறுபடியும் ஒரு துணி வச்சு லைட்டா ஒத்தி எடுத்து காய வச்சிடலாம். இதுல 1-2 இலைக இந்த மாதிரி இலைக இருந்தா கூட மித்த எல்லா இலைகளும் வீணாக்கிடும். சில இலையில பாத்தீங்கன்னா நல்லா இருக்க மாதிரி தான் இருக்கும், பட் அந்த கார்னர்ல மட்டும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு இலை இருந்தாலும் இது ஃபுல்லா இதாகி மற்றது எல்லாமே பாக்ஸ்ல இருக்கிறது எல்லாத்தையுமே வீணாக்கிடும். ஸோ நான் தனியா நல்லா பார்த்து பொறுக்கி வச்சுக்கோங்க. அப்பதான் கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சத்தை நான் ட்ரை பண்ண போதுறேன். இது இந்த மாதிரி பஞ்சே நல்லா அலாசிட்டு, இது நல்லா காஞ்சிருக்கு பாருங்க. நான் அலாசிட்டேன், தண்ணியில அலாசிட்டேன். இருந்தாலும் நல்லா இப்ப காஞ்சிருச்சு. இது காஞ்சத இது மாதிரி ஒரு நூல் கட்டிட்டு ஒரு கைப்படாத இடத்துல சூடு படாம கிச்சன்ல ரொம்ப சூடு படாத இடமா இருக்க கூடாது. நேரம் அடுப்புக்கு மேல அந்த மாதிரி எங்கேயும் வைக்காம கொஞ்சம் ஒரு ஓரமா கொஞ்சம் டார்க் பிளேஸா இருந்துச்சுன்னா ஈஸியா சீக்கிரம் ஒரு 2-3 நாள்ல காஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி நான் கட்டி வைக்க போறேன். அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஜார்ல போட்டு வச்சிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு வரும். ஸோ இதுல மீதம் இதுல குச்சி எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, இந்த மாதிரி குச்சி இருக்கும் இல்லைங்களா, அதை நீங்க மறுபடியும் ரீயூஸும் பண்ணலாம். மண் இல்லாமயே நீங்க போட்டு வைக்கலாம். மண் இல்லாம இந்த மாதிரி ஒரு பாட்டிலோ இல்லாட்டினா இது ஒரு கப்ல போட்டு வச்சிருக்கேன். நான் பாட்டில் இல்லாதனால ஒரு பாட்டில்ல கண்ணாடி பாட்டில்ல போட்டு லைட்டா வெயில் படுற இடத்துல வைக்கலாம். ஸோ வெயில் படுற மாதிரி உள்ள வெயில் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா வளரும். ஸோ இது ஒரு 4-5 நாள்ல உங்களுக்கு மேல துளிர் விடும். இதுல உள்ள லீவ்ஸ் எல்லாம் நான் நல்லா கிள்ளிட்டேன். இது லேசா உள்ள குச்சியில வராது. இந்த மாதிரி குச்சி சன்னமா தின்னா வதங்கி போற மாதிரி இருக்க குச்சியில வராது. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா இந்த வயலட் ஷேட் வருது பாத்தீங்களா, அதுதான் கொஞ்சம் இந்த முத்துன ஸ்டிக்ஸ். இந்த லீஃப்ல எல்லாம் பாருங்க, இதெல்லாம் நல்லா முத்தி இருக்கு. ஸோ இதுல இருக்க லீவ்ஸ் எல்லாம் நம்ம எடுத்து வச்சுட்டு இதை நம்ம தண்ணிக்குள்ள போட்டு வச்சாலே வந்துரும். ஸோ அப்படியும் நம்ம இந்த புதினாவை ரீயூஸ் பண்ணிக்கலாம். மண்ணே போட தேவையில்லை, வெறும் தண்ணியிலேயே வளர ஆரம்பிச்சிரும். இப்போ நான் இந்த லீவ்ஸ் எல்லாம் என்ன பண்றதுன்னு காமிக்கிறேன் ஃப்ரீசர்ல வைக்கிறதுக்கு. இப்போ இந்த புதினா எல்லாம் ஃப்ரிட்ஜ்ல வைக்கிறதுக்கு நான் ஒரு நல்ல ஏர்டைட் பாக்ஸ் எடுத்திருக்கேன். அதுல ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டிருக்கேன். அந்த டிஷ்யூ பேப்பர் மேல இந்த லீவ்ஸ் எல்லாம் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த டிஷ்யூ இந்த மாதிரி உள்ள போட்டுட்டு டிஷ்யூ பேப்பரையும் இப்படி வச்சிருங்க. இந்த டிஷ்யூ பேப்பர் ஈரமானதுக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு 10 டேஸ்க்குள்ள நீங்க யூஸ் பண்ணி முடிக்கல அப்படின்னா மறுபடியும் இன்னொரு டிஷ்யூ பேப்பர் மாத்திக்கோங்க. இல்ல டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா ஒரு ஒயிட் பேப்பர் கூட வச்சுக்கலாம். நியூஸ் பேப்பர் வச்சீங்கன்னா அதுல இருக்க பெயிண்ட் எல்லாம் அதாவது அதுல அச்சு விழுகுது இல்லைங்களா, அந்த பெயிண்ட் எல்லாம் நம்ம ஃபுட்டோட கலந்துரும். ஸோ அதனால எப்பயுமே ஆயில் ஃப்ரை பண்றதாகட்டும் எதாகட்டும் ஒரு ஒயிட் பேப்பர்ல போட்டுக்கோங்க. இந்த மாதிரி மூடி வைக்கிறதும் ஒரு ஒயிட் பேப்பர்ல போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜ்ல வச்சுக்கலாம். இப்போ ஃப்ரீசர்ல வைக்கிறதுக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்னா புதினாவை அரைச்சிருக்கேன்.
நல்லா மிக்சியில போட்டு நல்லா அரைச்சிருக்கேன். அதை வந்து நீங்க வந்து ஐஸ் கியூப் போட்டு வைக்கிறது இருக்கும் இல்லைங்களா, ஐஸ் கியூப் ட்ரே இருக்கும் இல்லைங்களா, அதுல ஊத்தி நீங்க ஐஸ் கியூப்ஸா வச்சுக்கலாம். அதை நீங்க வந்து கூலிங் ஐஸ் மின்ட் கூலரா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம கண்ணு ரொம்ப எரிச்சல் ஆகுது, இல்ல ஃபேஷியல் பண்ணும் போதெல்லாம் வந்து இந்த மின்ட் வந்து யூஸ் பண்ணி கூலிங்கா வந்து நல்லா பண்ணீங்கன்னா ஃபேஸ்க்கும் நல்லா இருக்கும். இல்ல நம்ம வந்து சமையலுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது எடுத்து வெளியே ஃப்ரீசர்ல வச்சீங்கன்னா நல்லா ஐஸ் கியூப் மாதிரியே ஆயிடும். அப்புறம் மறுபடியும் எடுத்து வச்சீங்கன்னா டீஃப்ரீஸ் ஆயிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ரெஷ் ஸ்மெல் அப்படியே இருக்கும் நம்மளுக்கு. இது வந்து நீங்க 6 months வரைக்கும் கூட நீங்க இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஃப்ரீசர்ல வைக்கிறதுக்காக இந்த மாதிரி யூஸ் பண்ணிருக்கேன். இது வந்து ஃப்ரிட்ஜ்ல வைக்கிறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிருக்கேன். இது வந்து ஒரு 10 to 15 daysல நீங்க யூஸ் பண்ணிடணும். இது நீங்க 1 month கூட வச்சுக்கலாம். அப்புறம் மீதி உள்ள இந்த இதெல்லாம் வந்துட்டு நான் அப்படியே வந்து ஒரு பேப்பர்ல சுருட்டி ஃப்ரீசர்ல தான் வைக்க போறேன் நானு. பாருங்க, இப்போ ஒரு 4-5 நாள்ல நல்லா காஞ்சிருச்சு. உங்களுக்கே நல்லா தெரியும் நினைக்கிறேன். இங்க பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருக்குது. இதை நான் வந்து இப்போ உதுத்திட்டு இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டில்ல போட்டு, ஏர் டைட் பாட்டில் இது, இந்த கண்ணாடி பாட்டில்ல நான் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்க போறேன். பாருங்க, இப்ப நான் இந்த கண்ணாடி பாட்டில்ல போட்டு நல்லா டைட்டா மூடி வச்சுக்கிட்டேன். 1 year ஆனாலும் நம்ம இது வந்து எப்ப வேணா எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பிரியாணி, கிச்சடி இந்த மாதிரி செய்யும் போது நம்மளுக்கு இந்த பிளேவர் வேணுங்கும் போது நம்ம இதுல ஒரு 2 இலை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நான் ஃப்ரீசர்ல வச்சிருந்தது. நடுவுல வந்து ஐஸ் கட்டி கொஞ்சம் இருக்கு, பட் ஃபுல்லா டீஃப்ராஸ்ட் ஆகல. கலர் கொஞ்சம் மாறிடுச்சு. இருந்தாலும் நம்ம வந்து இப்ப பிரியாணிக்கெல்லாம் ஆட் பண்ணா இது ஒன்னும் பெருசா வித்தியாசம் தெரியாது, பட் மனம் இருக்கும். இந்த மாதிரி நீங்க அதைய ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் வளர வைக்கிறதுக்காக பார்த்தோம் இல்லைங்களா, இதே போட வேண்டியதுல மண்ணே இல்லாம வளர்ந்துரும் அப்படின்ட்டு. இதுவும் பாருங்க 4 நாள்ல புதுசா துளிர் விட்டுருக்குது. நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். எல்லா குச்சியிலயுமே புதுசா துளிர் விட்டுருக்கு. இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பெரிய லீஃபே வந்துடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி வச்சு பாருங்க புதினா குச்சி. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுல உங்களுக்கு வேற ஏதாவது டிப்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. நானும் அதை ஃபாலோ பண்ணிக்கிறேன். தேங்க்யூ. இன்னொரு நாள் இன்னொரு டிப்போட பார்க்கலாம். பை பாய்.